Hello everyone, this is Cryptech Maestros. இன்னைக்கு ஷார்ட்ஸ்ல வந்து நோ யுவர் காயின்ல நம்ம பார்க்க போறது வந்து AVAX டோக்கன் Avalanche அப்படினு சொல்லுவாங்க. சோ இதனுடைய ரேங்க் வந்து பாத்தீங்க அப்படினா காயின் மார்க்கெட் கேப்ல வந்து 12th ஸ்பாட்ல இருக்கு. சோ பிளாக்செயின் இண்டஸ்ட்ரியில ஃபாஸ்டஸ்ட் ஸ்மார்ட் கான்ட்ராக்ட் பிளாட்ஃபார்ம் அப்படினா Avalanche சொல்லலாம். சோ இதனுடைய ஃபவுண்டர் வந்து பாத்தீங்க அப்படினா எமின் குன்சிரர். சோ Avalanche உடைய ஆல் டைம் ஹை பாத்தீங்க அப்படினா 21 நவம்பர் 2021 அன்னைக்கு $146.22 இருந்துச்சு. அண்ட் அதனுடைய ஆல் டைம் லோ வந்து பாத்தீங்க அப்படினா 31 டிசம்பர் 2020 அன்னைக்கு $2.79 ட்ரேட் ஆயிட்டு இருந்துச்சு. இதனுடைய டோட்டல் சப்ளை பாத்தீங்க அப்படினா 0.39 பில்லியன் அண்ட் இதோட சர்க்குலேட்டிங் சப்ளை வந்து பாத்தீங்க அப்படினா 0.24 பில்லியன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் அண்ட் கிரிப்டோ நியூஸ் நீங்க ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கிரிப்டெக் மாஸ்டர் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you next shots. Bye bye.